வெல்கம் டு டியர் ஒண்டூஸ். ரொம்ப நாள் கழிச்சு நான் இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறேன். அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கார்டன் பற்றி தான் ஒரு வீடியோ. நான் வந்து ஃபஸ்ட்டு என்னோடய கார்டன்ஸ்லாம் காமிச்சிடுறேன். கார்டன் சொல்ல முடியாது, ஒரு 2 பூ தான் இருக்குது. இது ஆக்சுவலி பால்கனி மாதிரி வச்சுருக்கேன். நான் பேக் கேமரா போட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா அங்கே ஆனியனில் வளருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல கை வச்சு காமிக்கிறேன். இந்த இடம் சொல்லுவாங்களே சளி கூட போட்டால் நல்லதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா துளசி சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெந்தயம் கீரை சொல்லுவாங்க. வெந்தயக்கீரை நல்லா நிறைய வளர்ந்துருக்கு. நாளைக்கு அறுத்துட்டு இந்த செடியில் நிறைய செடி வாங்கியிருக்கோம், இது பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா அலோவேரா. அதுக்கப்புறம் இது வந்து பிரண்டைன்னு சொல்லுவாங்க. பிரண்டை சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே புதினா இருக்குது பார்த்திங்களா ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட செடியை நம்ம ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு நான் கூப்பிட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் கேமராவில் ரெடியாக வச்சாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு எத்தனை செடி இருக்குதுன்னு பார்த்துடலாம். எடுத்து வச்சுருவோம். 1 2 3. நம்ம இதில் ராஜுபாய் வந்துட்டார். ராஜுபாய் வந்து அவன் இப்படி விட்டுருவோம். நம்ம வந்து நெக்ஸ்ட் 4 5 6 செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த 6 செடியில் நம்ம ஃபஸ்ட் ஒன்றுனா எடுத்து நம்ம இது பண்ணிடலாம். ஃபஸ்ட் நான் இந்த செடி எடுக்கிறேன், ஏன்னா இது ஓப்பன் ஆகிடுச்சு. வாவ் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா இது பேர் என்னன்னு தெரியல எனக்கு. நான் பேர்லாம் போடுறேன், எங்கள் அம்மாட்ட சொல்லி கேட்டு என்ன பூன்னு போட்டு போடுறேன். வாவ், சூப்பராக இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த கவரு நல்லா, அந்த செடி வந்து அதில் மண் வந்து வெளியில் வரக்கூடாது சொல்லிட்டு நல்லா எங்கள் கையெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட பேர் என்னன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச ரோஸாக தான் இருக்கணும். சரி, நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து இங்கே வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இதை எடுப்போம். வா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணோம். என்ன செடி இது? ஆர்வமாக இருக்குது. வா, லெமன் நினைக்கிறேன். லெமன் இவர் பாருங்க இது வந்து லெமன் ஃப்ரெண்ட்ஸ். முள் லெமன். இதையும் அழகாக பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. எவ்வளோ பக்காவாக பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு நினச்சது ஒரே ஒரு செடி தான் வந்திருக்குன்னு நினச்சேன். இது ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதுக்கு மேலே நான் வந்து வந்தோடனே என் தம்பி பிரிச்சுட்டான். சரி, செகண்டு பூ ஓப்பன் பண்ணியாச்சு, தேர்டு ஓப்பன் பண்ணிடலாம். ராஜு வேறு வந்து என்னை தொல்லை பண்ணிகிட்ருக்கான். தேர்டு 2 செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாவ், 2 செடி கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னன்னு தெரியல, ஹைபிஸ்கஸ் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அதுவாக தான் இருக்கணும். இதுவும் சூப்பராக பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்லா. வாவ், இப்போ நீங்கள் வேரில் வளர்ந்துருக்குறது தெரியுது பாருங்க. இது 3வது. நெக்ஸ்ட்டு 4வது. வாவ், இது வந்து கொய்யாக்கா சொல்லுவாங்கள்ல, கொய்யாக்கா செடி. இவர் பாருங்க, கொய்யாக்காவை பார்த்தாலே துள்ளிட்டு வராரு. அந்த ஸ்மெல்லு நல்லா தெரியுது அவருக்கு. ஸ்மெல்லு அப்படியே தெரியுது. கொய்யாக்கா பாருங்க, ஸ்மெல்லு தெரியுது அவருக்கு. டாய் இதான், நீ வரக்கூடாது, போ. நெக்ஸ்ட்டு கோவா. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் நல்லா துளுந்துருக்கீங்க. இவரை பாருங்கள், வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருக்காரு. டாய் போடா ஒழுங்க. இது பார்த்தீங்கன்னா இதுவும் சூப்பராக பேக்கிங் பண்ணி தந்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம நாளைக்கு நட்டு வச்சுருவோம். நல்லா தொட்டி வாங்கணும், நிறைய தொட்டி வாங்கணும். அப்போது ஜம்ப்பு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். நீ அடங்க மாட்டியா? இங்கே பாருங்க, அடங்கவே மாட்டேங்கிறான். இங்கே பாருங்க, ரொம்ப துருன்னு ஆகிட்டான் இப்போ வர. நெக்ஸ்ட் இந்த கவர் எடுத்துடுவோம். இன்னும் 3 செடிங்க இருக்குது. மொத்தம் நம்ம 4 அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். 3வது வந்து வாவ், அதுலேயே இது வந்து இது பிங்கா வயலட்டா ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்குது. வாவ், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது சூப்பராக இருக்குது இந்த ஃப்ளவரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாவ், இதையும் நம்ம இங்கே வச்சுருவோம். இல்லை, கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம இந்த செடியை இது பண்ணிடுவோம். இவர் இங்கே வந்து கத்திட்டு இருக்காரு, கிக் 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 கிக்னு.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் இது பண்ணிடுவோம். வாவ், ரோஸ் ரோஸ் ஹூ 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 ரோஸ். வாவ், ரோஸ். இல்லைன்னா என்ன கொஞ்சம் பிளாஸ்டிக். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பிளாஸ்டிக்கால் போட்டு இது பண்ணியிருக்காங்க ஸ்டெம் மேலே. எதுக்குன்னு தெரியல. செம்ம ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா என்னென்ன செடி வாங்கினேன்னு சொல்லலை, ஆனால் வரும்னு சொன்னாங்க. இன்றைக்கி தான் பார்த்தேன். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ரோஸு. இதையும் நம்ம எடுத்து இப்படி வச்சுருவோம் ஒரு சைடாக. இது மொத்தம் 1 2 3 4 5 6 6. இது 7வது கடைசி ஃப்ரெண்ட்ஸ். கடைசி பூ. என்ன பூன்னு தெரியல. என்னது இது? இதுலேயும் அம்மா. வாவ், அப்பா, இது என்ன ஃப்ளவர்? என்ன ஃப்ளவராக இருக்கும் இது? டச் பண்ண வேணாம். என்ன ஃப்ளவர் தெரில. நான் இது கேட்டுட்டு சொல்கிறேன். இங்கே பாருங்க, இவர் பாருங்க, அவர் என்ன பண்ணுறான்னு நீங்களே பாருங்கள். இப்போ அவரோட சேட்டையை ஒண்டி பாருங்கள். எல்லாம் இந்த பேப்பரை கடிக்கிறதுக்கு வருது. வச்சிட்றேன். அவர் சேட்டை பண்ணுறது பாருங்கள். ஒரு நாள் இல்லைன்னா காக்கா வந்து தூக்கிட்டு போகுது. சேட்டை பண்ணுவியா? சேட்டை பண்ணுவியா? சேட்டை பண்ணுவியா? சேட்டை பண்ணுவியா? ஆ, சேட்டை பண்ணுவியா? சேட்டை பண்ணுவியா? போ. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம சூப்பராக இது பண்ணி பார்த்தாச்சு, அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இதோட பேர் வந்து ஏதோ போட்டிருக்கு. இதில் வந்து இது கூட கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீப் ரீசைக்கிளிங்கு, ஹேண்டில் வித் கேரு, சேஃப்டி ஃபஸ்ட்டு, டிஸ்பிளே அப்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது எதுலேருந்து வருதுன்னு பார்க்கலாமா? எதுலேருந்து போடலையே. எதுலேருந்து, எந்த ஊர்லேருந்து வருது? இதோ. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன காமிச்சிடுறேன். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு எல்லாம் கிளியராக காமிக்கிறேன். அவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாம் வச்சுட்டு கூப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, டாட்டா பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ முடியுது. டாட்டா பாய் பாய் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ வந்து நான் எங்கள் அம்மாட்ட கேட்டு 2 3 செடி ஒண்டி வைக்கலான்னு இருக்கேன். அப்படி வச்சுனா பார்க்கலாம். நான் கேட்டுட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக வச்சாச்சு. நம்ம வந்து இப்போ அந்த பிளான்ட்டை வந்து சூப்பராக வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. 2 கலருமே ஒரே இதில் வச்சாச்சு. நம்ம வந்து இன்னும் 5 செடிங்க இருக்குது அங்கே. அதுக்கு வந்து புதுசாக தொட்டி வாங்கிட்டு வந்து தான் வைக்கணும். அது இப்போ வந்து கால் பண்ணாங்க அவங்க வந்து. அதை வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணணுமா, தண்ணி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வைக்கிறதா இருந்தால் வைங்க, இல்லைனா அப்புறமா வைங்க அப்படின்றாங்க. நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சு. இந்த ராஜு பையன் தாங்க அடங்கவே மாட்டேங்கிறான். எனக்கு பிடிச்சிட்டு போங்க வந்து. இவன் அடங்கவே மாட்டேங்கிறான். வந்து செடியெலாம் கடிச்சு வச்சிடறான் மெயின். சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டியர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானே அமைக்கிறீங்க. டாட்டா பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.